அம்மா இன்னைக்கு என்ன கதை சொல்ல போகிறேன் தெரியுமா? நன்றி சொல்லும் நேரம் அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையில் ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருக்கானா. அவனுக்கு அவங்க அம்மா மட்டும்தான். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக. அப்போது அந்த பையனோட படிப்புக்கு என்ன பண்ணுவான்னா, தினம் காலையில் வீடு வீடாக போய் பேப்பர் போட்டுட்டு அந்த காசில் தான் அவன் படிச்சுட்டு இருந்தானா. அப்போ ஒரு நாள் எல்லா வீட்டுக்கும் பேப்பர் போட்டு முடிக்கும்போது அவனுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சான். ஆனால் கையில் காசே இல்லையாம். உடனே கடைசி வீட்டில் போய் பேப்பர் போடும்போது ஏதாவது கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீட்டு கதவை தட்டுனானாம். அப்போ உள்ளேருந்து ஒரு அம்மா வந்தாங்களாம். அவங்கக்கிட்ட எதுவும் கேட்குறதுக்கு தயக்கப்பட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானான். ஆனால் அந்த அம்மா அவனோட கண்ணில் நல்ல பசி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போய் ஒரு பெரிய கப்பு ஃபுல்லாக பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களாம். உடனே அந்த பையன் அதை வாங்கிட்டு பொறுமையாக குடிச்சிட்டு, உங்களுக்கு நான் எவ்வளோ கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னானான். ஆனால் அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்களாம், கடனா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அன்பாக செய்கிறதுக்கு எதுக்கு கடன், அப்படியெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே மனசில் ஒரு சந்தோஷத்தோடு அந்த வீட்டிலேருந்து வந்தானான். அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பையன் நல்லா படித்தானான். கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சுதான். அவன் நல்லா கஷ்டப்பட்டு படித்து ஒரு பெரிய டாக்டர் ஆனானான். அப்போ ஒரு நாள் அவனோட ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட்டு அட்மிட் ஆனாங்களாம். ஒரு விசித்திரமான நோயுள்ள பேஷண்ட்டு. நிறைய டாக்டர்ஸ் பார்த்துட்டாங்க, ஆனால் அவங்கள யாராலையுமே குணப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லி இவரோட கையில் கொண்டு வந்து அந்த பேஷண்ட்டை கொடுக்குறாங்களாம். உடனே அந்த பேஷண்ட்டோட மெடிக்கல் ரிப்போர்ட்டில் ஒரு ஊர் பேர் இருந்துதான். அந்த ஊர் பேரை பார்த்த உடனே அவனுக்கு ஏதோ மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம். இந்த ஊர் ஏற்கனவே அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஊர். அதனால் அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே சரி நம்ம பேஷண்ட்டை போய் யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேஷண்ட்டை போய் பார்க்குறான். வார்டில் போய் பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம் அவனுக்கு. ஏன்னா அவனுக்கு அன்னைக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக பால் கொடுத்தாங்கல்ல, அவங்க தான் அந்த பேஷண்ட்டு. ஆனால் அவங்களுக்கு டாக்டரை யாருன்னு தெரியாது. ஆனால் இவருக்கு தெரியும்ல. சரின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் அவங்கள நல்லா கவனித்து எவ்வளவு அவரால் முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணி அவங்களோட நோயை பாதியாக குறைச்சி அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அவங்கள பழையபடி நல்லா ஆக்கிட்டாங்களாம். ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு அந்த பேஷண்ட் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய பணம் செலவாயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பெரிய பில்லை அந்த லேடிக்கு அனுப்புகிறாங்க. அவங்க அதை பிரிக்கிறதுக்கு முன்னாடி பயந்துக்கிட்டே பிரித்தாங்க. இவ்வளோ நாள் நம்ம ட்ரீட்மெண்ட்லேயே இருந்துட்டோம், இனி நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக இந்த கடனை கட்டுறதுக்காக வேண்டியே நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடு அந்த பில்லை பிரித்தாங்களாம். அந்த பில்லு அவ்வளோ பெரிய பில்லில் கடைசி ஒரு லைன் மட்டும் கையால் எழுதியிருந்தாங்களாம். அதில் என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை, ஒரு கப் பாலில் உங்களோட கடன் முழுசையும் தீர்த்துட்டீங்க, இது நான் உங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி அந்த பில்லோட கடைசியில் எழுதியிருந்துதான். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே அழுகியாக வந்துடுச்சான். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் வந்தாராம். தான் பழைய விஷயங்களெல்லாம் ஞாபகப்படுத்தவும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் ஒருத்தருக்கு கடன் பட்டிருந்தோன்னா வாழ்க்கையில் பின்னாடி அவங்களுக்கு நாம் நன்றி செய்யக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். அந்த நிலைமையை மறக்காமல் நாம் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். புரிஞ்சுதா?